இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அறுக்க வந்திருக்கோம். பூந்தொடப்பம் அறுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் எல்லாருமே பூந்தொடப்பத்தில் தான் வந்து பெருக்குவோம். ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாட்டிங்க கிட்ட காசு கொடுத்து வாங்குவேன். இப்போ எங்கள் தோட்டத்துலேயே நிறையா இருக்குது, அதனால் நானே இருக்கேன். இதோட பெயர் கரும்புல். இது ஒரு வகையான புல் வகையை சார்ந்தது. கிராமப்புறங்கள்லாம் தொடப்பமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. எங்கள் சைடு எல்லாமே இன்னமும் இதை தான் தொடப்பமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. எங்கள் சைடு இதோட பெயர் பூந்தொடப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பச்சையாக இருக்கிறப்போ புல்லாக இருக்கும், காய்ந்த பிறகு தொடப்பமாக மாறிடும். இதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. இதை அறுத்துட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இந்த எட்ஜில் வந்து முள்ளாக இருக்கும், அதை வந்து கொம்பு வச்சு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் தொடப்பமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இடுப்பெல்லாம் வலிக்குதுங்க, முடியல. தொடப்பம் வாங்குறப்போ 50 ரூபா 25 ரூபான்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு அப்போ நினைப்பேன். இப்போ தெரியுது அது ரொம்ப கம்மி காசு தான் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு.